வெல்கம் சிம்பிள் லைஃப் வித் டிகே. கடல மாவு குழம்பு செய்ய போகிறேன். டிஃபனுக்கு, இட்லி, தோசைக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெந்தயம் கொஞ்சோண்டு, பெருங்காயம் கொஞ்சோண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை சேர்த்து வதக்கிறேன். கடல மாவு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது டக்குன்னு உடனே செய்கிறதுக்கு ஈஸியான கடல மாவு குழம்பு இது. தக்காளி, வெங்காயம்லாம் வதக்கிட்டு தக்காளி வதக்கிச்சு உப்பு சேர்த்துக்கினேன். பொட்டுக்கடலை எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலக்கி விட்டுட்டு தக்காளி வதங்கின அப்புறம் காய்ச்சி வச்சு கடல மாவு சேர்த்துக்கலாம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்காளி வதங்கிடுச்சு. அரைச்சி வச்சு கடல மாவு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். 2 கொதி வந்தோம்னா கடல மாவு குழம்பு ரெடி ஆகிடும். தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்குது. கொதித்து வந்ததும் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இறக்கி வச்சிடணும். இறக்கிட்டால் கடல மாவு குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குது. மசாலா குழம்புன்னு சொல்லுவாங்க இதை. நன்றி, வணக்கம், பை பை.